இயற்கையோட அழகே அந்த நெல்லை பாருங்கள், அது எப்படி இருக்குன்னு தெரியும். இன்னும் ஜூமிங் போகும். எவ்வளோ பியூட்டிஃபுல்லானது பாருங்கள் இயற்கை. வாவ். ஆக்சுவலாக இது நேச்சுரான கலர் இல்லை, வீடியோக்காக அப்படி தெரியுது. இது வந்து எல்லோ கலரில் இருக்கும். இது விதை நெல் சொல்லுவாங்க. நெல் ரகம் வந்து அம்மன் நெல். விவசாயியோடைய முதல் படி நாற்று வரநெல் வர்றதுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். இவ்வளோ அழகாக போய் விழுது பாருங்களேன். இது விதை விடுற ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் மறுநாள் காலையில் வந்து தண்ணி திறந்து விட்டுருவாங்க. ஃபுல்லாக காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அது முளைக்க ஆரம்பிக்கும். சச் எ பியூட்டிஃபுல் இல்லை இயற்கை. யாருக்கெல்லாம் அந்த இயற்கை பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். வாவ். அது கீழே போயிட்டு இந்த தண்ணி மேலேருந்து கீழே போய் சரியாக போய் விழுறதுக்காக தான் தண்ணி வச்சு போடுறாங்க. இல்லைன்னா ஒரே இடத்துல எல்லாம் நெல் விழுந்துரும்ல, அதனால்